நம்ம சமையல் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுப்பா. இன்னைக்கு சிம்பிளான சமையல் தான். சிக்கன் மிளகு வறுவல் மசாலா தான் வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். மிளகு, சோம்பு, கருவேப்பிலை வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். பருப்பு ரசம், இந்த வறுவல் தகுந்த மாதிரி சாம்பார், வெங்காய சாம்பார், அப்புறம் சுட சுட சாதம். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளான சமையல் தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளான சமையல் தாங்க. மிளகு சிக்கன் வறுவல், அப்புறம் வெங்காய சாம்பார். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.